பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க்கை A to Z பார்க்குறோம். டுடே ப்ளம்பிங் ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அவுட்ரு பைப்பு, வாட்டர் லைன், பாத்ரூம் லைனா, அவுட்ரு வாட்டர் பைப்பு இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்குது. பார்த்துட்டு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இனி ஒர்க் எதாவது இருந்தால் சொல்லுங்கள். கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.